ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேறு எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே மிக உயரமான ஒரு நீர்வீழ்ச்சியை பற்றி தான் பார்க்குறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா, வெனிசுலா அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது, சவுத் அமெரிக்காவில். இதோட நேம் என்ன அப்படின்னா ஏஞ்சல் ஃபால்ஸ். ஓகேவா? இது வந்து நம்ம ஈஃபில் டவர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை விட 3 மடங்கு ஹைட்டில் இருக்குது. இதோட மொத்த உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 979 மீட்டர், ஆல்மோஸ்ட் 1 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு இடையில வந்து எந்த ஒரு என்ன சொல்றது ஸ்டாப்பே கிடையாது. டைரக்டா மேல இருந்து கீழே வரைக்கும் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன் ஏஞ்சல் ஃபால்ஸ்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஜிம்மி ஏஞ்சல் அப்படின்னு ஒரு அமெரிக்க விமானி வந்து இது மேல பறந்துருக்காரு. அப்போ வந்து இந்த ஃபால்ஸ் அவர் தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காரு. 1937 வந்து அவர் இது மேல வந்து அவரோட ஸ்மால் விமானத்தை வந்து தரையிறக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அவரோட வண்டியோட டயர்லாம் வந்து இங்கே உள்ள சதுப்பு நிலத்தில் மாட்டி, அப்புறமா ஒரு 11 நாள் அவங்க ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃப் எல்லாருமே அந்த சைட்ல இருந்து இறங்கி நடந்து போயிருக்காங்க. ஸோ இது வந்து உலகம் ஃபுல்லாக இப்போ பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவரோட நினைவாக தான் இங்கே வந்து ஜிம்மி ஏஞ்சல்ஸ், அவரோட நினைவாக தான் வந்து இது ஏஞ்சல் ஃபால்ஸ் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு பஸ்ஸு, ட்ரெயின் அந்த மாதிரிலாம் எதுக்கும் இங்கே போக முடியாது. இந்த பிளேஸ் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அங்கே வந்து கனைமா அப்படின்ற ஒரு மாகாணம் இருக்குது அந்த வெனிசுலாவில். அங்கே போயிட்டு அதுலேருந்து உங்களை ஃப்ளைட்டில் வந்து இங்கே ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போவாங்க. ஃப்ளைட்லேருந்து போய் ஒரு 2 days வந்து போட்டில் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அதுக்கும் அவங்க வந்து கைடு மாரி வச்சிருப்பாங்க. கைடு மூலியமா தான் போய் இதை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ எங்கிருந்து நான் பார்த்தேன் அப்படின்னா, இது மெட்டா ஃபர்ஸ்ட் வீடியோல விர்ச்சுவல் ரியாலிட்டியில இருந்து இதை பார்த்தேன். இந்த வீடியோ பார்க்கும்போது அதுல செம்மையா இருந்துச்சு. சரி, ஓகே, இதை காமிக்கலான்னு தான் உங்களுக்கு எடுத்தேன். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வியூ, டாப் வியூ, சுத்தி இருக்க இடத்தெல்லாம் பாருங்க. சின்ன வயசில் கேள்விப்பட்டிருப்போம் ஈஃபில் டவர் தான் இருக்குது இல்லையா ஹைட்டு. அது பார்த்தீங்கன்னா 300 மீட்டர். இது அதை விட 3 மடங்கு ஹைட்டாக இருக்குது. அப்புறம் துபாயில் இருக்க புர்ஜ் கலிஃபா இருக்குல்ல, அது 828 மீட்டர். இப்போ அதை விட இது பெரிய ஹைட்டில் இருக்குது. ஓகே, எவ்வளோ பெரிய ஹைட்னு பாருங்க. இப்போ நிறைய பேரோட ரிவ்யூ பற்றிலாம், இந்த இடத்துக்கு போனவங்களோட ரிவ்யூ பற்றிலாம் பார்த்தேன். எல்லாருமே என்ன சொல்லுங்கன்னா, இதுதான் ஒரு பெஸ்ட் அட்வென்ச்சர் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கேருந்து மேலே அவங்க கூப்பிட்டு போகும்போது அந்த சின்ன பிளேனில் தான் கூப்பிட்டு போவாங்க போல். அப்போ மேலே பார்க்கும்போது இந்த ஃபாரஸ்ட்லாம் செமையாக இருக்கும். போகிற வழியிலே நிறைய குட்டி குட்டி ஃபால்ஸ் இருக்கும், அப்படிலாம் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் பார்க்கணுன்னு ஆசை. கண்டிப்பாக ஒரு தடையாவது லைஃப்பில் இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்துக்கணும்னு ஆசை. உங்கள் யாருக்கா இதேமாரி ஆசை இருந்துச்சுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். See you.